கீர்த்திகை அன்னைக்கு நான் என்னென்ன வேலை பண்ணேன்னு சொல்லி ஒரு ரொட்டீனாக வந்து மினி விலாகாக பார்க்கலாம். நான் ஆல்ரெடி இதை வந்து லாங் வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் யாருன்னா பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கீர்த்திகை அன்னைக்கு வந்து மார்னிங்கே வந்து சீக்கிரமாக எழுந்து ஒவ்வொரு வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கூட வந்து ஹஸ்பண்டும் பாப்பாவும் ஹெல்ப் பண்ணாங்க. எனக்கு வந்து 5th மந்த் ஸ்டார்ட் ஆனதுனால எனக்கு வளையல் போட்டுக்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதனால் ஹஸ்பண்ட் வாங்கினா சொல்லி பாப்பாக்கிட்டேயும் ஹஸ்பண்ட்கிட்டையும் வளையல் கொடுத்து போட வச்சுக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் பேபிக்கு மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா சீமந்தம் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க. இது எனக்கு 3rd பேபி, 2nd அபார்ஷன் ஆகிடுச்சு. 3rd நாளில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆசையாக இருந்துச்சு சீமந்தம் பண்ணணும் அப்படின்னு. ஹஸ்பண்ட் சொன்னார், நான் 7th மந்த் கூட நானே பண்ணுறேன், வேணாம் நீ கவலைப்படாத அப்படின்னாரு. இல்லை சாங்கியப்படி பண்ணக்கூடாது, வேண்டாம் அப்படின்ட்டாங்க வீட்டில். ஸோ ஓகே, ஆசை வந்து பட்டுட்டேன்னா செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டை வாங்கின சொல்லி தான் போட்டோம். எனக்கு ரொம்ப ஹாப்பியாச்சு. ஏன்னா வந்து அந்த 5ஆம் மாதம் வந்து அந்த வளையல் சவுண்டில் தான் கிருத்திக் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து என்னை கிக் பண்ணான் வயிற்றில் இருக்கும்போது. இந்த பேபியும் வந்து வளையல் சவுண்டை கேட்டு கிக் பண்ணுமான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் இன்னும் நடக்கலை, நடந்துரும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட் பேபி கிக் பண்ண ஞாபகம் இருக்கா?